வணக்கம் வணக்கம் நேயர்களே. இன்றைக்கு நம்ம இருமலை பற்றி பார்ப்போம். இருமல் எதனால் வருது அப்படின்னு எல்லோரும் கேட்குறது இந்த கொஸ்டின் தான். இருமல் உண்மையிலே ஒரு ப்ரொடெக்டிவ் ரெஸ்பான்ஸ்னு சொல்லலாம். இந்த நம்ம இமைகள் மூடிட்டே இருக்கிறோம் பாருங்கள், அது கண்ணை பாதுகாக்கிறது. அதே மாதிரி தான் காஃப் நம்ம லங்ஸை பாதுகாக்கிறதுக்கு ஒரு மெக்கானிசம். அதாவது நம்ம மூச்சு காற்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு முறையும் மூச்சு விடும் பொழுது வெளிக்காற்றை உள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ வெளிக்காற்றுல கண்டிப்பாக எவ்வளோ கிருமிகள் இருக்கலாம். ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு நாளைக்கு நம்ம 25,000 முறை மூச்சு விடுறோம். ஸோ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காற்றுல ஒரு இன்ஃபெக்ஷியஸ் பார்ட்டிகல்ஸ், ஒரு வைரஸோ இல்லை பாக்டீரியாவோ இல்லை ஒரு ஸ்மோக்கோ இல்லை ஒரு பொல்யூஷனோ இருந்ததுன்னா இதெல்லாம் நம்ம மூச்சு குழாயில் போய் லங்ஸ் போயிடும். இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு தான் காஃப். அதனால் சாதாரணமான வர காஃப் நமக்கு நன்மை செய்கிறது. இதுவே காஃப் நிறைய நாட்கள் இருக்குதுன்னு வச்சுக்க, ஒரு 2 வாரத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா அது ஒரு நோயினுடைய லங்குக்கு வரக்கூடிய நோய்களினுடைய அறிகுறியாக கூட இருக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, பெரும்பாலும் லங்கில் வரக்கூடிய எல்லா நோய்களுமே காஃப் இல்லாமல் வராது. ஸோ காஃப் கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலே இருக்குது. இல்லை ஆரம்பத்திலேருந்தே ஒரு நாள் 2 நாள்லேருந்தே ஜுரத்தோடு சேர்ந்து வருது. இல்லை அந்த காஃப் வரும்பொழுது குழந்தைங்களுக்கு மூச்சு முட்டுது. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் சாதாரண காஃப் இல்லை, நம்ம டாக்டர்கிட்ட காமிக்கணும். ரெண்டாவது, சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, இந்த வெட் காஃப்னா டாக்டர், ட்ரை காஃப்னா நான் கேட்பாங்க. பெரும்பாலும் எல்லாருக்கும் வர்றது, சடனாக வர்றதெல்லாம் ட்ரை காஃப் தான். ஏன்னா நமக்கு ஒரு இன்ஃபெக்ஷன், வைரஸ் பார்ட்டிகிள்ஸ் வருது. அந்த வைரஸ் நம்ம லங்ஸை போய் இரிட்டேட் பண்ணும், இல்லை பாக்டீரியா போய் அதனால் வர காஃப்லாம் ஒரு சாதாரண காஃப். அதை ட்ரை காஃப்னு சொல்லுவோம். இதுவே நிறைய சளியோடு வர ஆரம்பிச்சிடுது. காலையில் எழுந்தோடனே நிறைய சளி வருது டாக்டர், டெய்லி ரொம்ப நாள் அந்த மாதிரி தான் பிரச்சனை இருக்குது அப்படிலாம் இருந்ததுன்னா அது வெட் காஃப், ப்ரொடக்டிவ் காஃப்னுவோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுவும் ஒரு லங்கினுடைய அறிகுறியாக கூட இருக்கலாம். நம்ம டாக்டர்கிட்ட காமிக்கணும். மூன்றாவது கேட்குற கொஸ்டின் காமனாக என்ன கொஸ்டின், டாக்டர் நான் காஃப் சிரப் யூஸ் பண்ணலாமான்னு சொல்லுவாங்க. அதாவது சில டைமில் நம்ம காஃப் சிரப் ஏன் யூஸ் பண்ணுறோன்னா, அளவுக்கு அதிகமாகிடும் காஃப், ஒரு இன்ட்ராக்டபிள் காஃப்னுவாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம காஃபை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா குழந்தை தூங்காது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்மளாக போய் ஒரு மெடிக்கல் ஷாப்லேயோ ஓவர் த கவுண்டர்லேயோ வாங்கி கொடுக்குறத விட உங்கள் ஃபேமிலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவர் சொல்லுவார், உங்கள் குழந்தைய பற்றி தெரியும், இந்த மாதிரி காஃப் சிரப் வாங்கி கொடுங்க, குழந்தை பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னுவார். இது இல்லாமல் ரொம்ப சிம்பிளான காஃப்னா நம்ம கை வைத்தியமே பண்ணலாம். அதாவது என்ன பண்ணலாம், அந்த நம்மெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டுகளில் ஹனி கொடுப்பாங்க, இல்லை பாலில் மிளகு, டர்மரிக், அதாவது மஞ்சள் போட்டு கொடுப்பாங்க, துளசி வாட்டர் கொடுப்பாங்க. கிராமத்து பக்கத்துலாம் அந்த ஆடதுளையை கொஞ்சம் காய்ச்சி வெடித்து கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல பழக்கங்கள் தான். ஆனால் அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு அளவும் லிமிட்டும் தெரியணும். ரொம்ப பச்சிளம் குழந்தைங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஒரு ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் விட முக்கியமாக என்ன சொல்லுதுன்னா, பெரும்பாலும் 5 வயசுக்கு குறைவாக நீங்கள் காஃப் சிரப்பை நீங்களாக கொடுக்காதீங்க, டாக்டரை கேட்டு கொடுங்க. ஏன்னா நீங்களாக ஒரு காஃப் சிரப்பை வாங்கினீங்கன்னா அது ஒரு காஃப் மிக்சராக இருக்கும். அதில் ஒன்றும் இல்லை, 2-3 மருந்து கலந்துருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத மருந்துகள் அதிகமாக இருக்கும். அதனால் சைடு எஃபெக்ட்ஸ் தான் நிறைய இருக்கும். அதனால் காஃப் வரும்பொழுது பெரும்பாலும் டாக்டரை கேட்டு கொடுக்கறது நல்லது. இதெல்லாம் விட சில நாள்பட்ட காஃப், பெர்டூசிஸ்ன்னுவாங்க, அதாவது கக்குவோம், அந்த மாதிரிலாம் காஃப் இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் டாக்டர்கிட்ட உடனே போயிடணும். அதாவது டாக்டர் அந்த காஃப் சாதாரணமாக இல்லை, ஒரு ஃபீவரோடு இருக்குது, வீசிங்கோடு இருக்குது, மூச்சு முட்டுறதோடு இருக்குது, நாள்பட்டு இருக்குதுன்னா நம்ம டாக்டர்கிட்ட போயிடணும். நம்மளாக வைத்தியம் பண்ணக்கூடாது. நன்றி, வணக்கம்.